Hi friends, இன்னைக்கு வீடியோவில் ஸ்ட்ரெயின்னா என்ன அண்ட் இதோட டைப்ஸை பற்றி பார்க்கலாம். ஸ்ட்ரெயின்னா என்னன்னா டிஃபார்மேஷனை மெஷர் பண்ணுற ஒரு டேர்மை தான் நம்ம ஸ்ட்ரெயின்னு சொல்லுவோம். ஸ்ட்ரெயினுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷன் கிடையாது. இப்போ ஸ்ட்ரெஸ்ஸை எடுத்துட்டோம்னா அதை வந்து இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸ் பர் யூனிட் ஏரியா அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷன் வச்சு சொல்லுவோம். அது மாதிரி ஸ்ட்ரெயினை சொல்ல முடியாது. ஏன்னா இதில் டைமென்ஷனல் சேஞ்ச் மட்டும் நடக்காது, சேஃப் சேஞ்சஸும் நடக்கும். ஓகேங்களா? ஸ்ட்ரெயினில் 2 டைப் ஆஃப் ஸ்ட்ரெயின் இருக்குது. ஒன்று வந்து நார்மல் ஸ்ட்ரெயின், இன்னொன்று சியர் ஸ்ட்ரெயின். சியர் ஸ்ட்ரெயினை நம்ம ஆங்குலர் ஸ்ட்ரெயின்னு சொல்லலாம். இப்போ இங்கே ஒரு மெம்பர் இருக்குது. அப்போ இல்லை ஃபோர்ஸ் கொடுத்து புல் பண்ணி மேலே இழுக்கிறப்ப இந்த மெம்பர் வந்து சம் டிஸ்டன்ட்டுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகுது. எக்ஸ்டெண்ட் ஆகிறப்ப இதோட சேஃப் வந்து சேஞ்ச் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. ஆனால் டைமென்ஷனல் மட்டும் சேஞ்சாக இருக்குது. அதனால் இதை வந்து நார்மல் ஸ்ட்ரெயின்னு சொல்லுவோம். இப்போ இந்த மெம்பரை எடுத்துட்டோம்னா இதில் டேன்ஜென்டலாக ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுறோம். இந்த டைரெக்ஷனில் இழுக்கும்போது இந்த மெம்பரோட சேஃபில் சேஞ்சஸ் நடந்திருக்கு. அதனால் இதை வந்து சியர் ஸ்ட்ரெயின்னு சொல்லுவோம். இதில் டிஃபார்மேஷன் எப்படி மெஷர் பண்ணுவோம்னா இந்த தீட்டா தான். இந்த தீட்டா தான் டிஃபார்மேஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட், இந்த மெம்பர் இருக்குன்னா இந்த மெம்பரில் 2 டைரெக்ஷன்லேயும் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணி இழுக்கும்போது இந்த சைடு பிடிச்சி இழுக்கும்போது இதோட டைமென்ஷனில் சேஞ்சஸ் நடக்குது. இப்போது லீனியர் ஸ்ட்ரெயின்னா என்னென்னா நம்ம எந்த டைரெக்ஷனில் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோமோ அதே டைரெக்ஷனில் என்ன டைமென்ஷனல் சேஞ்ச் நடந்திருக்கோ அதுதான் வந்து லீனியர் ஸ்ட்ரெயின்னு சொல்லுவோம். இப்போ ஃபோர்ஸ் வந்து இந்த டைரெக்ஷனில் அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த லென்த்தில் தான் நம்மளுக்கு இந்த லென்த்து தான் இதுக்கு பேரலாக இருக்குது, அலாங் த டைரெக்ஷனாக இருக்கணும். அதான் வந்து லீனியர் ஸ்ட்ரெயின்னு சொல்லுவோம். இப்போ இந்த டைரெக்ஷன் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுற டைரெக்ஷனில் டைமென்ஷனல் சேஞ்ச் நடந்திருக்குன்னா அது லென்த்தில் தான் டைமென்ஷனல் சேஞ்சு நடந்திருக்கு. அதனால் இதை வந்து லீனியர் ஸ்ட்ரெயின்னு சொல்லுவோம். இந்த லீனியர் ஸ்ட்ரெயினில் எப்படி கால்குலேட் பண்ணுவோம்னா சேஞ்ச் இன் லென்த்தோடவே ஒரிஜினல் லென்த் தான் வந்து இந்த லீனியர் ஸ்ட்ரெயின். ஓகேங்களா? இப்போ லேட்ரல் ஸ்ட்ரெயின்னா என்னென்னா நம்ம ஃபோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்க அந்த டைரெக்ஷனுக்கு பர்பெண்டிகுலராக இருக்கணும். பர்பெண்டிகுலராக இருக்கிறது இந்த டயாமீட்டர் தான். இந்த டயாமீட்டரில் என்ன சேஞ்சஸ் நடந்திருக்கோ அதுதான் வந்து நம்ம லேட்ரல் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ லேட்ரல் ஸ்ட்ரெயின்னா என்னென்னா சேஞ்ச் இன் டயாமீட்டரோடவே ஒரிஜினல் டயாமீட்டர் தான் லேட்ரல் ஸ்ட்ரெயின். நெக்ஸ்ட் வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் என்னென்னு பார்க்கலாம். வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் என்னன்னா சேஞ்ச் இன் வால்யூமோடவே ஒரிஜினல் வால்யூம். இப்போது இந்த மெம்பரை எடுத்துட்டோன்னா இப்போ லென்த்தில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, லென்த்தில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, டயாமீட்டரில் டிக்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ லென்த்து எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கோ அதே அளவுக்கு இந்த டயாமீட்டரில் டிக்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்ல முடியாது. இது அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ வால்யூம் வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ சேஞ்ச் இன் வால்யூமோட ஒரிஜினல் வால்யூம்ங்கிறது வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின். இதுக்கு இன்னொரு ஃபார்முலாவும் இருக்குது. இதான் வந்து εx + εy + εz. இந்த ஃபார்முலாவை எப்போ யூஸ் பண்ணுவோன்னா டிஃபார்மேஷன் வந்து ரொம்ப ஸ்மாலாக இருக்கும்போது இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம். பொதுவாகவே நம்ம SOMல டிஃபார்மேஷன் வந்து கம்மியாக தான் இருக்கும். கம்மியாக இருக்க மாதிரி தான் நம்ம அஸ்யூம் பண்ணி எல்லாமே வந்து கால்குலேட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதனால் இப்போ இந்த ஃபார்முலா வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். காமனாக அது பொதுவான ஒரு ஷேப்புக்கு இந்த வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயினோட ஃபார்முலா பார்க்கலாம். இப்போ சிலிண்டர் எடுத்துட்டோன்னா அதோட வால்யூம் வந்து πr²h. ஓகேங்களா? இப்போ வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் கண்டுபிடிக்கணும்னா சேஞ்ச் இன் வால்யூமோடவே ஒரிஜினல் வால்யூம் தான் வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின். இப்போ சேஞ்ச் இன் வால்யூம் ஃபர்ஸ்ட் ஃபைண்ட் பண்ணலாம். இப்போது இந்த பைங்கிறது கான்ஸ்டன்ட் வேல்யூ அப்படிங்கிறதுனால காமனாக வெளியில் எடுத்துட்டேன். இப்போ r² அண்ட் h இதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து h அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ r² டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 2r ΔRன்னு வரும். இப்போ r² அப்படியே காமனாக வச்சுட்டு இது h டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ΔHன்னு வரும். இப்போ பையை உள்ளே மல்டிப்ளை பண்ணி இதை வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து εv எப்படி பண்ணோம்னா ΔV/V தான். சேஞ்ச் இன் வால்யூம்ங்கிறது என்ன இந்த இதை போட்டுக்கிறோம். ஒரிஜினல் வால்யூம்ங்கிறது இந்த πr²h. இப்போ இந்த πr²h பை கேன்சல் ஆயிரும் அண்ட் RH இதில் போயிடும். இப்போ இங்கே கீழே ஒரு r இருக்கும். அப்போ 2 ΔR/R அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த இதில் πr² கேன்சல் ஆயிரும், ΔH/Hன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும். இது வந்து ரேடியஸில் சேஞ்சஸ் ஆகிருக்கு, அதாவது டயாமீட்டரில் சேஞ்ச் ஆகிருக்கு. அதனால் இது வந்து நார்மல் ஸ்ட்ரெயினில் வரும். அப்போ இதை வந்து εr அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கலாம். இங்கே 2 அப்படிங்கிறது இருக்கனால 2 இருக்கும். ΔR/Rங்கிறது εrன்னு வரும். இப்போ ΔH/Hங்கிறது εHன்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? இதுதான் அதோட வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயினோட ஃபார்முலா. இதை ஈஸியாக எப்படி வந்து ஞாபகத்தில் வச்சுக்கலான்னா இப்போ πr². r² அப்படின்னு இருக்கனால 2εr அப்படின்னு வச்சுக்கோங்க. ஹச்சுங்கிறது ஹச்சுக்கு பவரில் எதுவுமே இல்லை, அப்போ εHன்னு மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு க்யூப் எடுத்துட்டோன்னா க்யூப்பில் அந்த எல்லா சைடும் வந்து சேமாக தான் இருக்கும்.
அப்போது வால்யூம் வந்து ஏ கியூப்னு வரும். இதே மாதிரி தான் இதுக்கும், அதாவது டிஃபரன்ஷியேட் பண்ணி கால்குலேட் பண்ணால் எப்சிலான் வியோட ஃபார்முலா வந்து 3 எப்சிலான் ஏன்னு வரும். இதை சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஏங்கிறதுக்கு மேலே பவரில் 3 இருக்கிறதுனால 3 எப்சிலான் ஏ அப்படின்னு போட்டுக்கிறோம். அடுத்தது ஸ்பீர் எடுத்துட்டோம்னா ஸ்பீரோட வால்யூம் ஃபார்முலா வந்து 4/3 πr கியூப். இப்போ இதோட வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயினோட ஃபார்முலா வந்து 3 எப்சிலான் ஆர்னு வரும். இங்கே ஆர் கியூப்னு இருக்குது. ஸோ அது இங்கே வந்து 3 எப்சிலான் ஆர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரி தான் இங்கே எப்படி சிலிண்டருக்கு எப்படி கால்குலேட் பண்ணமோ அதே மாதிரி தான் இந்த நார்மல் ஷேப் இந்த 4 ஷேப்புக்கும் வரும். ஓகேங்களா? இப்போ ரெக்டாங்குலர் பார் எடுத்துட்டா இதான் ரெக்டாங்குலர் பார். இதோட இந்த சைடு வந்து எல், இது பி, இது ஹச்ன்னு இருக்குது. இப்போ இதோட வால்யூம் வந்து எல் இன்ட்டு பி இன்ட்டு ஹச். ஓகேங்களா? இதோட வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் வந்து அப்போ என்ன வரும்? எப்சிலான் எல் ப்ளஸ் எப்சிலான் பி ப்ளஸ் எப்சிலான் ஹச்னு வரும். இது பவரில் எதுவுமே இல்லை. அப்போ எப்சிலான் எல், எப்சிலான் பி, எப்சிலான் ஹச் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கோன் இருக்குன்னா இந்த கோனோட ஹைட் வந்து ஹச், ஆர் வந்து ரேடியஸ். ஓகேங்களா? அதோட வால்யூம் வந்து 1/3 πr² ஹச். இப்போ இதே அந்த சிலிண்டர் கால்குலேட் பண்ண மாதிரி இதுக்கும் கால்குலேட் பண்ணால் எப்சிலான் வி வந்து 2 எப்சிலான் ஆர் ப்ளஸ் எப்சிலான் ஹச்னு வரும். இது எப்படி இதில் ஞாபகம் வச்சுக்கணும்னா ஆர் ஸ்கொயர்டு பவர் 2ன்னு இருக்கனால 2 எப்சிலான் ஆர் ஹச் எப்சிலான் ஹச் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சியர் ஆர் ஆங்குலர் ஸ்ட்ரெயின் பற்றி பார்ப்போம். சியர் ஆர் ஆங்குலர் ஸ்ட்ரெயின் அப்படிங்கிறது என்னென்னா மெஷர் ஆஃப் சேஞ்ச் இன் சேஃப். அது சேஃப் வந்து சியர் ஸ்ட்ரெயினில் சேஞ்ச் ஆகுது. நம்ம சியர் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணும்போது சேஃப் சேஞ்சஸ் நடக்கனால அதை நம்ம மெஷர் பண்ணுவோம். அதை எப்படி மெஷர் பண்ணுவோன்னா ஆங்கிள் பிட்வீன் தி 2 பர்பெண்டிகுலர் பிளேன் இஸ் கால்டு சியர் ஸ்ட்ரெயின். அதாவது இந்த ரெண்டு பர்பெண்டிகுலர் பிளேன் எடுத்துட்டோம்னா இந்த 2 பர்பெண்டிகுலர் பிளேனில் சேஃப் சேஞ்சஸ் நடக்கும்போது, அதாவது இந்த பொதுவாக இந்த ஷேப்பில் சேஃப் சேஞ்சஸ் நடக்கும்போது இந்த 2 பர்பெண்டிகுலர் பிளேனுக்கும் இடைப்பட்ட ஆங்கிளில் தான் நம்ம வந்து சியர் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஒரு மெம்பர் இப்படி ஒரு பாடி இருக்குது. அதில் வந்து சியர் ஃபோர்ஸ் வந்து இந்த டைரெக்ஷன் அப்ளை பண்ணி இப்போ இந்த மெம்பரில் இப்படி அப்ளை பண்ணுறோம். இப்போ ஒரு இப்படி அப்ளை பண்ணுறப்போ இதோட சேஃப் வந்து இந்த மாதிரி சேஞ்சஸ் நடக்கும். இதோட சேஃப் வந்து இந்த மாதிரி சேஞ்சஸ் ஆகும். இதில் ஏன் வந்து இந்த ரெண்டு ஆங்கிளும் ஈக்குவலாக இருக்காது? இது வந்து இனிஷியலாக இது வந்து π/2 இருக்குது. இது வந்து π/2 இந்த இடத்துல இருக்குது. π/2 மைனஸ் காமாவாக இருந்துச்சுன்னா இந்த ஆங்கிள் வந்து π/2 மைனஸ் காமாவாக இருந்துச்சுன்னா இது வந்து காமா π/2, இது காமா π/2 தான் இருக்கும். ஓகேங்களா? இது ஏன் ஈக்குவலாக இருக்குன்னா இப்போ ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி சியர் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ இந்த இதில் சியர் ஸ்ட்ரெஸ் இந்த டைரெக்ஷனில் ஆக்ட் ஆகுது. இந்த சியர் ஸ்ட்ரெஸ் வந்து இதுக்கு ஈக்குவலாக இருக்குது. ஈக்குவல் சியர் ஸ்ட்ரெஸ் தான் இங்கிட்ட அப்ளை பண்ணுவோம். அப்படி இந்த 2 டைரெக்ஷனில் சியர் ஸ்ட்ரெஸ் வந்து அப்ளை பண்ணும்போது இன்னொரு பிளேனில் இந்த சியர் ஸ்ட்ரெஸ்ஸை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு இந்த 2 சைடும் வந்து அனதர் சியர் ஃபோர்ஸ் வந்து ஆக்ட் ஆகும். இந்த சியர் ஃபோர்ஸும் ஈக்குவலாக தான் இருக்கும். அப்போ தான் இந்த பாடி வந்து ஈக்குவலிபிரியத்தில் இருக்கும். ஏன்னா இதில் எந்த ஒரு ஃபிக்ஸும் பண்ணலை, அதாவது ஃபிக்ஸ் பண்ணலை கீழே. அப்படி எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாதப்ப இந்த 2 டைரெக்ஷனில் மட்டும் நம்ம 2 டைரெக்ஷனில் சியர் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுறப்போ இதில் வந்து ஈக்குலிபிரியம் கண்டிஷனில் இருக்காது. அதனால் இந்த அனதர் பிளேனில் இந்த 2 டைரெக்ஷன்லேயும் வந்து சியர் ஃபோர்ஸ் டெவலப் ஆகி இந்த பாடியை வந்து ஈக்குலிபிரியம் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணும். அப்படி மெயின்டைன் பண்ணால் இந்த சியர் ஃபோர்ஸ் இங்கே எவ்வளோ சியர் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுதோ அதே சியர் ஃபோர்ஸ் தான் இங்கேயும் ஆக்டாக இருக்கணும். அப்போ தான் இந்த பாடி வந்து ஈக்குலிபிரியமாக மெயின்டைன் ஆகும். ஓகேங்களா? அப்போ சியர் ஃபோர்ஸ் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அந்த இதில் வந்து இது ஏரியா சேம் தான். அப்போ சியர் ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து ஈக்குவலாக இருக்கும். சியர் ஸ்ட்ரெஸ் ஈக்குவலாக இருக்கனால இங்கே சியர் ஸ்ட்ரெயினும் ஈக்குவலாக இருக்கும். அதனால தான் இந்த ஆங்கிளும் காமா π/2 இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான் இன்னைக்கு கிளாஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.